ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ட்ரூ ஸ்டோரி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நரகம்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பேரை கேட்டாலே ஒரு ஒரு பீதி, ஒரு அலறல் எல்லாத்துக்குமே இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு நரகம் தெரியாதவங்களுக்கு கேட்டுக்கோங்க. நரகம்னா ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இறந்த உடனே பாவம் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களை வந்து நரகத்துக்கு கூப்பிட்டு போவாங்க. சரி, நரகத்தில் என்னடா அது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷுவல்ஸ் பாருங்கள், நீங்களே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நீங்கள் இறந்த உடனே யமதர்மராஜாவோட 3 அடியாட்கள் வந்து உங்களை கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போய் அதுக்கான இது வந்து வேறு வீடியோ போடுறேன், அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வேறு வீடியோ போடுறேன். இப்போ வந்து இதுக்கான இது மட்டும் பாருங்கள். நரகத்தை கூப்பிட்டு போய் நீங்கள் வந்து பாவம் எவ்வளோ செஞ்சுருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு தண்டனை. புண்ணியம் எவ்வளோ செஞ்சுருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு சொர்க்கம். கண்டிப்பாக உலகத்தில் பிறந்த யாருமே நரகத்துக்கு போகாமல் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பென்சில் திருடுறதோ, ஒரு கொள்ளையடிக்கிறது, பென்சில் திருடுறது வந்து ஒரு கொள்ளையடிக்கிற வரைக்கும் நீங்கள் செய்கிறது எல்லாமே பாவம் தான். நீங்கள் வந்து பென்சில் திருடுறதுனா நீங்கள் வந்து கம்மியான நாட்கள் வந்து தண்டனை அனுபவிப்பீங்க. ஆனால் ஒரு கொள்ளையடிக்கிறதோ, இந்த யாராச்சும் துன்பப்படுத்துகிறதோ அப்படி இருந்துச்சுன்னா, அவங்களோட உடம்புல இருக்க முடி எத்தனை முடி இருக்கோ அத்தனை நாளைக்கு உங்களுக்கு வந்து இந்த தண்டனையெல்லாம் வழங்கப்படும். தண்டனைன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, தீச்சட்டியில் வறுக்கிறது, அப்புறம் இருட்டு அறையிலேருந்து தள்ளி விடுறது, அது வந்து அது மாதிரி நிறைய தண்டனைகள் இருக்குது. அது வந்து நான் வந்து வேறு வீடியோவில் போடுறேன். ஃபஸ்ட்டு இது வந்து உலகத்துக்கு கீழே இருக்குன்னா உங்களால் யாராலையும் நம்ப முடியாதுன்னு நினைக்கிறேன். உலகத்துக்கு கீழே நரகமா அப்படின்னு இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே ட்ரூவானது. இதுதான், இதோட ஆடியோ ப்ரூஃபும் கண்டிப்பாக அந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது. நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக புரியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நரகத்தில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்து ஒரு டீப்பஸ்ட்டு ஹோல் வந்து நம்ம இந்த உலகத்தில் வந்து ரஷ்யா தோண்டியிருக்காங்க. உலகத்துக்கு கீழே வந்து தோண்டியிருக்காங்க. எத்தனை கிலோமீட்டர்னா 12 கிலோமீட்டர் தோண்டியிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப் வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன இருக்கும், எப்படி தோண்டியிருப்பாங்க, எல்லாம் உண்மையாக இல்லை பொய்யான்னு நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், இது வந்து வீடியோவாக போடல, இது வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் ஒரு ஃபோட்டோ தான். ஒரு ஃபோட்டோ வந்து இந்த வந்து 12 கிலோமீட்டர் உள்ள ஹோல் வந்து இது வந்து உலகத்துக்கு கீழே மண்ணுக்கு அடியில் தோண்டியிருக்காங்க. இந்த ஹோல் வந்து தோண்ட எவ்வளோ நாள் ஆச்சு, அது மட்டும் இல்லாமல் எப்போ தோண்டினாங்க, அது எல்லாத்தையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஹோல் வந்து எப்போ தோண்டியிருக்காங்கன்னா 1990 தோண்டியிருக்காங்க. டைம் டியூரேஷன்னா 25 இயர்ஸ், 25 வருஷமாக தோண்டியிருக்காங்க அந்த 12 கிலோமீட்டர் உள்ள ஹோலை. இது வந்து ரஷ்யன் கவர்மெண்ட்டே சேர்ந்து தோண்டினாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு இது மாதிரி தான். 25 வருஷமாக தோண்டிருக்காங்கன்னா நினச்சி பாருங்கள். சரிட்டா, நரகம்னு ஃபஸ்ட்டு சொன்னேன், அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்மதம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அடியில் தான் நரகம் இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுமா? எப்படின்னா, நீங்கள் வந்து இந்த வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு டிகிரி செல்சியஸ் ஹீட் வந்து எவ்வளோ டிகிரி செல்சியஸ்னால் 2000 டிகிரி செல்சியஸ் ஹீட்டு. 2000 டிகிரி செல்சியஸ் ஹீட்டு உங்களால் யாராலையுமே தாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்ட்ரேஞ்சான சவுண்ட்ஸ்லாம் வந்துருக்கு. உள்ளே இருந்து ஒரு நரகம் மாதிரி இருந்திருக்கு. அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்துட்டு நீங்கள் நரகத்தோட வாசலை திறந்துட்டீங்க. அது மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகள்னு சொல்கிறாங்க, ரியல்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு எதுன்னு நீங்களே சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ட்ரேஞ்சான சவுண்ட்ஸ்னு சொன்னீங்க, அதுக்கான ஆடியோ ப்ரூஃப் ஃபஸ்ட்டே சொன்னல, அதோட ஆடியோ ப்ரூஃப் வந்து ஃபுல்லாக கேட்டு நீங்கள் வந்து வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். To you, and I warn you, what you are about to hear is very disturbing indeed. எல்லாருமே இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. இந்த ஆடியோ வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் ஃபேக்குன்னு சொல்லுவீங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் டைப் பண்ணி பாருங்கள், த வேர்ல்டு டீப்பஸ்ட் ஹோல் இன் ரஷ்யா டைப் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறையாவே வீடியோஸ் வரும். நீங்கள் அதோட நான் சொன்னல காப்பிரைட் வரும்னு, அந்த வீடியோ போட்டிருக்க காப்பிரைட் வரும்னு சொன்னேன் இல்லையா, அந்த காப்பிரைட்டோட வீடியோவும் நீங்கள் வந்து அந்த சேனலில் பார்க்கலாம். அவங்களோட சேனலில் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். நீ சொல்கிறதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்கிறீங்க, நீங்கள் போய் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த வேர்ல்டு டீப்பஸ்ட் ஹோல் இன் ரஷ்யான்னு நிறையா வீடியோஸ் வரும். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கான் கிளிக் கொடுத்து ஆள் கொடுத்துருங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.